இருந்து மர்சி ஜான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம சென்னை சிட்டில பியூட்டிஃபுல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆமா, இவர சைட் வேற அடிக்குறாங்க. ஃபேவரட்டான ஹனிமூன் டெஸ்டினேஷன்ஸ் பத்தி தான் பேச போறோம். எல்லா கப்பலுக்கும் ஒரு உன்னோட ஹனிமூன் ட்ரீம் டெஸ்டினேஷன் எது? என்னோட ட்ரீம் டெஸ்டினேஷன்லாம் எதுவும் இல்லை. எப்படியும் எங்கே போனாலும் ரூமில் தானே இருக்க போகிறோம். சும்மா சும்மா. அப்புறம் கடைசியா ஐஃபில் டவர் முன்னாடி உன்னை கிஸ் பண்ண. எனக்கு உடனடியா ஃபோன் பண்ணி ஓகே பை. ஃபேவரட் ஹனிமூன் டெஸ்டினேஷன் அதுக்கு முன்னாடி இந்த அழகான ஒரு பாடல் உங்களுக்காக. ஓய், உனக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்லிட்டு போ, இல்லாட்டி மேட்ரிமோனியில வேற பொண்ணை தேடணும். ஓகே, நம்ம தான் ஐஃபில் டவர் முன்னாடி கிஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ඉඩ තියාගන්න මාගැනත් හිතේ කැමති නම් හිතලියලා දෙනවා මයියාලේ නුඹටම පුදලා කියාගන්න මාගේ ආදරේ